ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஒன்று நம்ம பார்க்க வரோம். அது என்ன ப்ராடக்ட்டுங்கிறத உங்களுக்கு ஷார்ட்டாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸ்னாக்ரோ அப்படிங்கிற கம்பெனியில் ஒரு சூப்பரான ஓஸ் ஒன்று வடிவமைச்சிருக்காங்க. அது என்ன ஓஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தாங்க. அது 3 லேயர்டு ஹெவி டியூட்டி வாட்டர் ஓஸுங்க. ஒரு அருமையான டிசைனில் அந்த வாட்டர் ஓஸை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அந்த வாட்டர் ஓஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைனில் ஒரு நாசில் ஒன்று வடிவமைச்சிருக்காங்க. இந்த நாசிலை பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 மோடில் அசஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் ஓஸை நீங்கள் எதுக்கு நம்ம வீடுகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கார்டனிங்க்கு தண்ணி அடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். 2 வீலர் காருக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஃப்ளோர் கிளீனிங் பண்ணிக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா பெட்டு வச்சுருந்தீங்கன்னாக்கா அந்த பெட்டு வந்து குளிப்பாட்டுறதுக்கும் இந்த நீங்கள் வாட்டர் வாஷை பயன்படுத்திக்கலாம். ஸோ நம்ம வீடுகளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட்டை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம அமேசான்லேயே கிடைக்குது, செக் பண்ணி பாருங்கள். நன்றி.